இப்போது உங்கள் மழைநீர் சேகரிப்பு மற்றும் சேமிப்பு அமைப்புகள் உகந்ததாக இருப்பதால் கணினி முழுவதும் தண்ணீரை எவ்வாறு நகர்த்தப் போகிறீர்கள் என்பதை தீர்மானிக்க எங்கள் கவனத்தை மாற்ற வேண்டிய நேரம் இது. நீங்கள் உங்கள் தண்ணீரை பயன்படுத்தும் விதம், உங்கள் கணினியின் வடிவமைப்பு, உங்கள் சொத்தின் நிலப்பரப்பு ஆகியவை நீங்கள் புவியீர்ப்பு அமைப்பு அல்லது பம்ப் அல்லது ஒருவேளை இரண்டையும் பயன்படுத்துகிறீர்களா என்பதை பாதிக்கப் போகிறது. சேமிப்பக புள்ளிக்கும் பயன்பாட்டு புள்ளிக்கும் இடையே அதிக தலை உயரம் இருக்கும் இடத்தில் ஈர்ப்பு ஊட்ட அமைப்புகள் பொருத்தமானவை. அல்லது அதிக அழுத்தம் தேவைப்படாத சூழ்நிலைகளில் ஒருவேளை ஒரு குளத்தை மேலே ஏற்றுவது போன்றவை அல்லது குறைந்த அழுத்த நீர்ப்பாசனம். உங்களுக்கு போதுமான தலை உயர வேறுபாடு இருந்தால் இந்த சூழ்நிலைகளில் ஒன்று ஈர்ப்பு ஊட்ட அமைப்புக்கு ஏற்றதாக இருக்கும். அடுத்த விருப்பம் ஒரு பம்பை பயன்படுத்துவதாகும். பம்புகள் உங்களுக்கு எல்லா நேரத்திலும் தேவைப்படும் அழுத்தத்தை பெற்றிருப்பதை உறுதி செய்கிறது. மேலும் அவை அமைப்பு அல்லது சொத்தின் தளவமைப்பால் குறைவாகவே பாதிக்கப்படுகின்றன. ஒரு பம்ப் தேர்ந்தெடுக்கும் போது சில கருத்தில் உள்ளது. ஒரு முதன்மை மையமாக அந்த நீர் எவ்வாறு பயன்படுத்தப்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பின்னர் அந்த தேவைகளுக்கு பொருத்தமான ஓட்ட விகிதத்தை, பொருத்தமான அழுத்தத்தை வழங்கும் ஒரு பம்பை தேர்ந்தெடுக்கவும். இதற்கு இரண்டாம் நிலை, நீங்கள் தண்ணீரை பம்ப் செய்ய வேண்டிய உயரம் மற்றும் எந்த வகையான தொட்டியிலிருந்து தண்ணீரை இழுக்கப் போகிறீர்கள் என்பதன் அடிப்படையில் பம்ப் சரியான திறன்களை பெற்றுள்ளதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். வெவ்வேறு ஆற்றல் மற்றும் நிறுவல் தேவைகள் கொண்ட பல்வேறு வகையான பம்புகள் உள்ளன. எனவே உங்கள் தேவைகளை பற்றி உங்கள் பம்ப் நிபுணரிடம் பேசுவது முக்கியம். உங்கள் கணினி வடிவமைப்பை காட்டினால், உங்கள் தேவைகளை பற்றி பேசினால், சரியான மாதிரியை தேர்ந்தெடுப்பதற்கும் அதை நிறுவுவதற்கான சிறந்த வழியை தேர்ந்தெடுப்பதற்கும் அவர்கள் உங்களுக்கு உதவ முடியும். இதனால் உங்கள் கணினி எப்போதும் நன்றாக இயங்கும். மற்றொரு பிரபலமான அமைப்பானது ஒரு பம்பை பயன்படுத்தி ஒரு ஹெடர் டேங்க் வரை தண்ணீரை மாற்றுவதாகும். இங்கிருந்து இது ஒரு ஈர்ப்பு ஊட்ட அமைப்பாக மாறும். இது தொடர்ந்து பயன்பாட்டிற்கு எளிதாக இயக்கப்படுகிறது, பம்ப் இல்லாமல் கூட. இந்த சூழ்நிலையில் நீங்கள் சக்தியை சேமிக்க முடியும் மற்றும் அதை பயன்படுத்த தேர்வு செய்யவும். நீங்கள் தொட்டியில் தண்ணீர் பம்ப் செய்ய வசதியாக இருக்கும்போது, மின்சாரம் கிடைக்கும்போது அல்லது மலிவானதாக இருக்கும்போது. ஒவ்வொரு அமைப்புக்கும் அதன் இடம் உண்டு. உங்கள் அமைப்பை பற்றி எடுத்துக்கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் தேவைகள், உங்களுக்கும் உங்கள் சொத்துக்கும் எந்த அமைப்பு சிறந்தது என்பதை தீர்மானிக்க இது உதவும்.